ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திஸ் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைப்ரைட்டிங்கில் ஜூனியர் செகண்ட் பேப்பர் பார்க்க போகிறோம். செகண்ட் பேப்பரில் ஸ்டேட்மெண்ட் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம இதுதான் பார்க்க போகிறோம். போன செக்ஷனில் நம்ம லெட்ரு பண்ணணும். அது நீங்கள் பார்க்கலனா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். சரி, ஓகே, பார்க்கலாமா? எப்பயுமே சென்ட்ரு பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? 16 மைனஸ் பண்ணி 12 டிவைட் பண்ணணும். அதேமாரி இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு 65 மைனஸ் பண்ணி 12 டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணி போட்டாச்சா? இப்போ இதில் எந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதில் நம்பர் பார்க்கணும். 1 2 3 4 5 6 இருக்குது. டோட்டலுக்கு 1 2 3 4 5 தான் இருக்குது. இப்போ இதில் 1 2 3 4 இந்த 4ல் எது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதில் நம்பரும் சரி, மேலே டாப்பிக்கும் சரி. அப்போ இதில் 6 + 1 6 + 2 6 + 7 5 + 2. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணணும். இங்கே மட்டும் 1 போடணும். ஓகேவா? எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஆட் பண்ணால் 31 வருது நம்மளுக்கு ஆன்சர். 31 65 மைனஸ் மட்டும் பண்ணணும். அப்படின்னா 34. இங்கே 34 போட்டாச்சு. ஓகேவா? 34. இப்போ இதில் ஸ்கூல் இன்னும் எத்தனை வேர்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஸ்கூல்னால் 1 2 3 4 5 6 இருக்குது. 6 போட்டாச்சா? இப்போ இது மைனஸ் பண்ணி 12 டிவைட் பண்ணணும். இங்கேயும் அப்படி தான். மேலே புக்ஸ் எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 இருக்கா? ஃப்ளாஸ் எத்தனை இருக்குது? அந்தமாரி எழுதணும். அப்போ 5 9 8 7. ஓகேவா? பார்த்துக்கோங்க நல்லா. இப்போ எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி 12 டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணால் வர ஆன்சர் 1. எல்லாத்தையும் அதேமாரி தான் இங்கேயும் இப்படி தான். டிவைட் பண்ண ஆன்சரை ஸ்பேஸ் வேணும். அவ்வளோதான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.